ஹாய் சோட்டீஸ், இன்னைக்கு எனக்கு பிடிச்ச உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு முக்கியமான விஷயத்த பண்ண போறேன். குக்கிங். ஆக்சுவலாக என்னோட குக்கிங்கை பற்றி இந்த உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஹெல்ப்புக்காக 2 எக்ஸ்பர்ட்ஸை இன்னைக்கு நான் கூப்பிட போறேன். ஒரு பலத்த கரகோஷங்களுடன் ஷெஃப் தினோ. வணக்கம் மணி மகளை. வணக்கம். என்ன சமைக்க போறோம்? நம்ம ஊர்ல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சிக்கன் 65 தான் சமைக்க போறோம். அதுக்கு தான் இன்னொரு எக்ஸ்பர்ட், LG Wi-Fi Scan to Cook மைக்ரோவேவ் அவன். நம்ம LG Wi-Fi Scan to Cook மைக்ரோவேவ் அவன் இருந்தா யார் வேணா ஈஸியா சமைக்கலாமே. அப்போ உடனே ஆரம்பிங்க, பயங்கரமா பசிக்குது இல்ல? மணி, இப்போ நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாமா? பக்கா. சால்ட் ஃபர்ஸ்ட் போடுங்க. இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் ஜிஞ்சர் garlic பேஸ்ட் கொடுங்க. சும்மா 1 ஸ்பூன் போட்டா போதும். ஓகே. கொஞ்சம் சில்லி பவுடர் கொடுங்க. கரம் மசாலா கொஞ்சம் கொடுங்க. இந்தாங்க. கரம் மசாலாலாம் தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் சூப்பரா பண்ணுவேன் ஷெஃப் நானு. ஓ. இந்த ஸ்டேஜ்ல கர்ட் 1 ஸ்பூன். இதை போட்டுட்டு ஃபர்ஸ்ட் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே. இந்த ஸ்டேஜில் ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. இதை ஒரு 1/2 hour வந்து ஊற வச்சிடலாம். இந்த சிக்கனை இப்போ மேரினேட் பண்ணிட்டோம். அவனில் எப்படி ஈஸியாக சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ஃபோன் கொடுங்க. LG ThinkQ ஆப்பை ஓப்பன் பண்ணி இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி பேர் பண்ணிவிட்டு ஆப்பில் இருக்கிற 401 ஆட்டோ குக் மெனுவில் தேவையான டிஷ்ஷை சூஸ் பண்ணிவிட்டு சிக்கனை அவனில் வச்சுட்டு ஸ்டார்ட் ப்ரெஸ் பண்ண மட்டும் போதும். அவ்வளோதானா? என்ன மோடு, எவ்வளோ டைமு? அதை நான் பண்ணல, நம்ம எக்ஸ்பர்ட் தெரியும் என்ன டிஷ்க்கு என்ன டைம் என்ன மோட்னு. நீங்கள் டிஷ்ஷை செலக்ட் பண்ணால் மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே குக் ஆகிடும். இப்போ கஷ்டமே இல்லாமல் குக் பண்ணலாமா? இதுதான் என்னோட ஸ்டைல். சரி ஷெஃப், இப்போ நம்மளோட எக்ஸ்பர்ட் குக் பண்ணிட்டு இருக்கட்டும். பட் அதுக்கு முன்னாடி எனக்கு அப்படியே ஸ்டோரிஸ் ஒரு சில செல்ஃபிஸ் தான் தேவைப்படுது. நம்ம போய் எடுக்கலாமா? ஷெஃப், அது கூட ரெடி ஆயிடுச்சு. ரெடி. ஆஹா ஷெஃப், பார்க்கும் போதே நாக்கில் எச்சில் ஊறுது. இதை நான் பண்ண நினைக்கும் என்னால் நம்பவே முடியல. என்னது? நம்ம பண்ணோம்னு நினைக்கும் போது என்னால் நம்பவே முடியலன்னா பார்த்துக்கோங்களேன். ஹலோ. டெஃபினெட்லி எல்லா கிரெடிட்ஸும் நம்ம எக்ஸ்பர்ட்டுக்கு தான். இப்போ இந்த எல்லா சிக்கனும் எனக்கு தான். ஷெஃப், செம்ம டேஸ்டா இருக்கு. டேஸ்டியான சாப்பாட்டுக்கு ஒரு ஸ்கேன் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு குக் பண்ணுறேன். கண்டிப்பாக.